அனைவருக்கும் வணக்கம். இது நாவிற்கினிய உணவுகள். நாவிற்கினிய உணவுகளில் இன்றைக்கி நாம் என் பசங்களோட பர்த்டே செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் சிம்பிளாக வீட்டில் எப்படி பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம், அப்புறமா அதுக்கு நான் என்னென்ன டிஷ்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கேக்கு நான் வீட்டிலே தான் செஞ்சேன். என் பசங்களுக்கு பைனாப்பிள் கேக் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக பைனாப்பிள் கேக் செய்யறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கலர் சேர்க்கலை, அதுக்காக செரியும் பைனாப்பிள் வச்சு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு 3 குழந்தைங்க. ஃபஸ்ட்டு ட்வின்ஸு அகில் முகில், அப்புறமா ஒரு பொண்ணு யாழினி. அகில் முகிலுக்கு இன்னைக்கு 5th பர்த்டே. We wish you happy birthday. May God bless you, sa-la-la-la-la. May God bless you, sa-la-la-la-la. May God bless you, sa-la-la-la-la. We wish you a happy birthday. Long life to you, sa-la-la-la-la. Long life to you, sa-la-la-la-la. Long life to you, sa-la-la-la. Wish you a happy birthday. இவங்க நான் ஐடென்டிக்கல் ட்வின்ஸு. இவங்க ட்வின்ஸுன்னு நாங்கள் சொன்னால் மட்டும்தான் தெரியும். பார்த்தா யாரும் இவங்க ட்வின்ஸுன்னு சொல்லவே மாட்டாங்க. பர்த்டே அன்னைக்கு காலையில் பூரியும் கிழங்கு மசாலும் செஞ்சுருந்தேன். இங்கே பாருங்கள், பூரி எண்ணெயே குடிக்காமல் நல்லா உப்பி வந்திருக்கு. இது எப்படி செய்யறதுன்னு இன்னொரு வீடியோவில் போடுங்க. லஞ்சுக்கு என்னெல்லாம் செஞ்சுருந்தேன்னா, அப்புறம் மட்டன் பிரியாணி, கூடைய முட்டை, அப்புறம் ஒயிட் ரைஸு, அப்பளம், அப்புறம் பைனாப்பிள் கட் பண்ணி வச்சுருந்தேன், அப்புறம் தயிர் பச்சடி, சிக்கன் வறுவல், இவ்வளோ செஞ்சுருந்தேன். இது என்னோடய ஃபஸ்ட்டு விலாகு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாவிற்கினிய உணவுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.